சார்ஜ் பார்த்தீங்கன்னா இப்போது எவ்வளோ இருக்குன்னா 13% என்னமோ தான் இருக்குது. அந்த 13%ல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம எங்கேருந்து கிளம்புனா நம்ம வீடு ஃபஸ்ட் டைம் அந்த ரயில்வே கேட்லேருந்து நம்ம வீட்டுலேருந்து கிளம்புறோம். டைம் இப்போ எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 5 மணி பக்கம் ஆகும். நான் எழுது வந்து 4 மணிக்கு எழுந்திரிச்சேன். ஏடா பண்ண 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 மணிக்கே தூக்கம் தெளிஞ்சிச்சுங்க. என்னாச்சுன்னே தெரியல. நான் இதுக்கு முன்னாடியெல்லாம் இப்படிலாம் எந்திரிச்சதே இல்லை, ஒரு நாள் கூட எந்திரிச்சதில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த போன வாரம் 2 வாரம் கண்டினியூவாக நைட் ஷிஃப்ட்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதனால் அந்த பழக்கம் அப்படியே வந்துச்சு போல். கரெக்டாக 3 மணிக்கு 3 to 3:30 இல்லை 3:30 to 4 மணிக்கு எங்களுக்கு பிரேக் விடுவாங்க. அந்த டைம் அப்படியே கண்டினியூ ஆச்சு போல். மழை நைட்லாம் செம்ம மழைங்க, பயங்கரமான மழை. என்னாச்சுன்னு தெரியல, நினச்சி பார்த்துட்டு கிடக்குறாங்க. போய் பார்த்துட்டு வருவோமா? இருங்க, போய் பார்த்துட்டு வருவோம். பின்னாடி வண்டி வருது, தூக்கத்தில் பார்த்து ஓட்டணும். கிளாஸ் இருக்குது, கிளாஸை வச்சு பார்த்துட்டு வளைஞ்சி போடா அப்படின்னு ஒரு கொஷின் வரும். ஆனால் மிரரை எப்போவும் செகண்டாக நம்புங்க. மிரரை வந்து செகண்டாக நம்புங்க. நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா எது வந்தாலையும் வளைஞ்சி போகணும், மூவ் பண்ணணும். மிரரில் வந்து நம்மளுக்கு எக்ஸாக்டாக தெரியாது. ஆக்சிடெண்ட்டுங்க. யாருக்கு என்னாச்சுன்னு தெரியல. தெரியுதுங்களா? நைட்டு சொன்னோம்ல, அதுதான் செம மழை நைட்டு. இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். டிராக்டரு, அதுக்கப்புறம் டீச்சர். யாருக்கு எதுவும் ஆயிருக்கக்கூடாது. விட்டுருக்க கண்டிஷனை பார்த்தா பின்னாடி லைட்டில் எரிஞ்சிட்டே இருக்குது, வண்டி ஆன்லேயே இருக்கும் போது தெரியுதா? நடு ரோட்டில் நினச்சிட்ருக்குங்க, யாருமே எதுவுமே வந்து கண்டுக்கல. டிராக்டருக்கு எதுவும் ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன். பாவங்க, ஈச்சர் ரன்னாக தான் ஏதாச்சும் ஆயிருக்கும். இதாங்க, கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணணும் எங்கே போனாலையும். நம்ம கையில் எதுவும் இல்லைங்க, கடவுளை வேண்டிப்போம் எதுவும் ஆயிருக்கக்கூடாது அப்படின்ட்டு. நீங்களும் வேண்டிக்கோங்க, பார்க்குறவங்களும். சொன்னல நைட்டு செம்ம மழை, பயங்கரமான மழைங்க. எனக்கு ஏற்கனவே எனக்கு ஃபுல்லாக முடி கொட்டுதுங்க. நான் அது நினச்சி ரொம்ப கவலைப்படுறேன். இப்போ நான் இதில் கூட ஷார்ட்ஸில் கூட ஒன்று போட்டிருப்பேன். அது எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்துச்சு, ஏன்னா அதுக்கு போடலாமா இதெல்லாமா போடுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, நான் அதை ஷேர் பண்ணேன். ஆனால் எந்த ஒரு யூஸுமே இல்லை. யூஸ் இல்லைன்றேன், இப்போ யூஸ் இல்லை, அது உண்மை. இப்போ யூஸ் இல்லை, வியூஸ் போகும். ஆமாம், எதிர்பார்க்குறத விட பெரிய ஒரு வியூஸ் போகும். நான் அந்தளவுக்கு நான் எஃபெக்ட் போட்டே ஆகணும். எங்கள் வயசை திறந்துக்கிறேன். இந்த சைடு ஃபுல்லாக அங்கே ஒரு சின்னதாக ஒரு கிணறு இருக்கும். அதில் ஃபுல்லாக தண்ணி நனைஞ்சிட்டு தண்ணியெல்லாம் ரப்பிட்டு எல்லாம் இந்த பக்கம் போகும். தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ரோட் ஃபுல்லாக மழை தண்ணி தான். எப்படி போகுது பாருங்கள். இதெல்லாம் அங்கே முன்னாடி இருந்து வர தண்ணி. அதுக்கப்புறம் இந்த சைடில் ஒரு எல்லாம் இந்த சைடு ஃபுல்லாக வில்லேஜ் மாதிரி இருக்கும். இது ரோடுனால பக்கத்தில் கிடக்குது, ஆனால் அந்த சைடு ஃபுல்லாக வில்லேஜ் மாதிரி தான் இருக்கும். அந்த சைடில் எல்லாம் ரப்பி தண்ணிக்கு இருக்கிற தண்ணி ஃபுல்லாக இந்த பக்கம் இந்த மேடு பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் இந்த சைடு ஃபுல்லாக டவுன் சைடு. அதனால் அந்த தண்ணி ஃபுல்லாக தேங்கிற தண்ணி ஃபுல்லாக இந்த பக்கம் அப்படியே வந்துடும்.
இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு சொல்லவே இல்லைல்ல. எங்கே போகிறோன்னா ரயில்வே ஸ்டேஷன் போகிறோம். பாலக்கோட் ரயில்வே ஸ்டேஷனு நைட்டு வியூவை பார்க்க போகிறோம். நைட் வியூனா 5 மணி ஆகுது. ஒரு ட்ரெயின் வரும் நினைக்கிறேன், 4:50 ஒரு ட்ரெயின் வரும். அதில் தான் நான் ஒசூருக்கு வேலைக்கு போவேன். ஒரு 3-4 நாள் அப் அண்ட் டவுன் அடித்தேன். புதுசாக ஒரு கம்பெனிக்கு போயிருந்தேன், பிஎஸ்ஏ ஆர்டெக்னு ஒரு கம்பெனி. அது இப்போ ஸ்டெல்லன்டிஸ்னு பேர் மாற்றிட்டாங்க. மாற்றிட்டாங்கன்னு ஃபுல்லாக சொல்ல முடியாது, அது ப்ராசஸிங் போயிட்டுருக்கு. எப்படின்னா ஒரு கம்பெனியோட நானும் என்னவோ நினச்சிட்டு இருந்தேன், கம்பெனியை நான் பேர் தானே மாற்றுறது அப்படின்ட்டு. ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ விஷயம் இருக்குன்ட்டு அவங்க சொல்லி தான் தெரிஞ்சு. அதுக்கே நிறைய ப்ராசஸ் இருக்குது. அப்புறம் நிறைய ஒரு அதுக்கு செலவு இருக்கான். அந்த பேர் மாற்றினா சும்மா இல்லையா, அதை பற்றி ஃபுல்லாக தெரியல. பட் இருந்தாலும் அது சாதாரணமான விஷயமா இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் இதாக சொல்லிடுறேன். இதுதான் பாலக்கோட் ரயில்வே ஸ்டேஷன். முன்னாடி போனால் தெரியும். ஃபஸ்ட்டு வந்து இங்கிலீஷில் எழுதியிருப்பாங்க, அப்புறம் ஹிந்தியில் எழுதியிருப்பாங்க. தமிழில் எழுதலையாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது என்கிட்ட ஒரு பதில் இல்லை. இவ்வளோ வண்டி நிற்குது பைக்கு. நம்ம ஸ்டாண்டிங்கில் போட்டு இங்கே போகலாமா அங்கே போகலாமா, இல்லை வெளிச்சத்தில் போடலாம். அப்போ தான் வீடியோவுக்கு ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு கண்டென்ட் ஒரு கிடைக்கும். ஸ்டாப் பண்ணியாச்சு, ஸ்டாண்டிங்கில் போட்டாச்சு. போட்டு வரணும். இதுதான் பாலக்கோட் ரயில்வே ஸ்டேஷன். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, சண்டே காலையிலன்றதுனால கூட்டம் கம்மியாக இருக்குது. ஏன் கூட்டம் இல்லைன்னா நிறைய பேர் கம்பெனி போகிறவங்க தான். இது வந்து தருமபுரியில், பாலக்கோட்டிலேருந்து தருமபுரியிலேருந்து கம்பெனிக்கு அப்புறம் இந்த கட்டட வேலைக்கு, அதுக்கப்புறம் ஒரு சில வேலை அதெல்லாம் போயிட்டு வரவங்க தான் ரொம்ப அதிகம் இந்த ஸ்டேஷனு. அதுக்கப்புறம் தருமபுரி அந்த இதுலேருந்து. அதனால் சண்டேனா லீவ். பாதி பேர் எல்லாம் எப்படின்னா வாக்கிங் போகிறவங்க தான் நிறைய பேர் வந்திருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. உள்ளெல்லாம் வாக்கிங் போகிறவங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்டல், ஃபுல்லாக வாக்கிங் போகிறவங்க. அதுக்கப்புறம் வாக்கிங் போகிறவங்க தான். மற்றபடி யாரும் அதிகமாக இங்கே இல்லை, எல்லாம் வாக்கிங் போகிறவங்க தான் இருக்காங்க. அப்புறம் ஒரு சிலர் மட்டும்தான் ஒசூர் போகணும். அப்போது 4:50 ஒரு பஸ் வரும், ஒரு ட்ரெயின். இப்போ தெரியும் நினைக்கிறேன். 4:50. சார்ஜ் பார்த்தீங்கன்னா இப்போது எவ்வளோ இருக்குன்னா 13% என்னமோ தான் இருக்குது. அந்த 13%ல் ட்ரெயினை காட்டணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கப்புறம் போகும்போது ஒரு சில விஷயம் அம்மாவை பற்றி சொல்லணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் சொல்ல முடியுதா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். ட்ரெயின் வருதுங்க, இதுதான் நான் எதிர்பார்த்தேன். அந்த போய் இங்கே போகுது. ட்ரெயின் வருது. இதுவாக தான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டுருக்கேன்.
கிளம்புறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.